இப்போ நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட தே சே சர்டன் திங்ஸ் விச் இஸ் சப்போஸ் டு ஹேப்பன் யூ ஷுட் லெட் இட் ஹேப்பன், யூ ஷுட் நாட் ஃபைட் அகெயின்ஸ்ட் நேச்சர். Because for us, we might think it's a wrong thing, it's a bad thing, but it is necessary for some other reason. So whatever we think is bad may be also positive. Right. So ஒருத்தங்க இறந்து போவாங்க திடீர்னு, then we'll think it's ஐயோ ஒரு ரொம்ப துக்கமான விஷயம், but it is necessary. So எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் it all happens for a reason. So we can't play around with it. So realizing this kind of state of spirituality is what I am right now. ஸோ என்னோட சைட்லேருந்து இஃப் சம்திங் இஸ் கம்மிங் டு மீ தட் ஐ ஹவ் டு டூ திஸ் மீன்ஸ் அது மட்டும் தான் நான் பண்ணுவேன். நான் அன்னெசரியாக ஐ டோன்ட் கோ அண்ட் ட்ரை டு ட்வீக் லாட் ஆஃப் திங்ஸ். ஸோ தட் ஆல்சோ ஐ லேர்ன்ட் இன் அ லேட்டர் பார்ட் ஒன்லி. ஸோ ஐ கீப் மை செல்ஃப் பாசிட்டிவ். ஸோ பேசிக்காக என்னென்னா அவுட் சைட் வேர்ல்டில் என்ன நடக்குதுன்றதை விட இன்சைட் வாட் இஸ் மேட்டர்ஸ். ஸோ உள்ளே சரி பண்ணணும். எவ்ரி டைம் சம்திங் ஹேப்பன்ஸ் ஐ டோன்ட் ட்ரை டு சேஞ்ச் இட் அவுட் சைட், ஐ ட்ரை டு சேஞ்ச் இட் இன்சைட். சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலா நிச்சயமா பிடிக்கும். சக்தி மசாலா